Kenwood XD-V616 VCD Hi-Fi Music System. மாடல் இயர் பார்த்தீங்கன்னா 1998. இதில் 3D சேஞ்சர், டுவெல் கேசட் டெக், FM AM ரேடியோ, அப்புறம் ஆக்ஸ் இன்புட் கொடுத்துருக்காங்க. கராக் ஃபங்க்ஷனுக்காக 2 மைக் போட்டிருக்கு. டேப் ஏல கேசட்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம், டேப் பியில் கேசட்ஸ் ப்ளே அண்ட் ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். டொல்பி பி நாய்ஸ் ரிடக்ஷன் இருக்குது. 3D சேஞ்சரை பொறுத்த வரைக்கும் VCD அப்புறம் ஆடியோ சிடிலாம் சப்போர்ட் பண்ணும். சிஸ்டத்தோட ஸ்டீரியோ அவுட்புட் பவர் 100+100 வாட்ஸ் அட் 6 ohms. PMPO பார்த்தீங்கன்னா 2000 வாட்ஸ். இந்த மாடலில் லோ ஃப்ரீக்வன்சி என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக பேஸ் பூஸ்ட் ஆப்ஷன் இருக்குது. பில்டின் ஈக்குவலைசர் செட்டிங்கும் நிறையா இருக்குது, மேனுவலாகவும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் ஸ்பீக்கர்ஸ் 3-வே பேஸ்-ரிஃப்ளெக்ஸ் டைப். இதில் ஒரு வூஃபர், ஒரு ட்வீட்டர், அப்புறம் ஒரு சூப்பர் ட்வீட்டர் கொடுத்துருக்காங்க. சரவுண்ட் ஸ்பீக்கர்ஸ் ரெண்டுமே 1-வே 1 யூனிட் டைப். இந்த சிஸ்டத்தோட சவுண்ட் செட்டிங்ஸ், ரியர் சைட் கனெக்ஷன்ஸ், அப்புறம் மற்ற டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சிஸ்டத்தோட ரியர் சைட் நம்ம VCD ப்ளே பண்ணும்போது வீடியோ டிவியில் பார்க்குறதுக்காக வீடியோ கொடுத்துருக்காங்க. இன்புட் வோல்டேஜ் செலக்டர், சரவுண்ட் ஸ்பீக்கர்ஸ் அவுட் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு செப்பரேட் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. நம்ம சரவுண்ட் ஸ்பீக்கர்ஸ் கனெக்ட் பண்ணலன்னா இதை ஆஃபில் வச்சுக்கலாம். சப்வூஃபர் ப்ரீ அவுட், ஆக்டிவ் சப்வூஃபர் கனெக்ட் பண்ணுறதுக்காக. அப்புறம் ஸ்டீரியோ RCA ஆக்ஸ் இன்புட் இருக்குது. இந்த மாடலோட பவர் கன்சப்ஷன் 200 வாட்ஸ். ஃப்ரண்ட் ஸ்பீக்கர்ஸ் பவர் ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸ் அட் 6 ohms. சரவுண்ட் ஸ்பீக்கர்ஸ் 15 வாட்ஸ் அட் 16 ohms. இந்த மாடலில் ஒரு சில மியூசிக் ப்ளே பண்ணி இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். விடு விடுவெனவே பாலிம மனது விண்வெளி விண்வெளி ஏதும் அதனை மறைத்தால் கனம் தாங்காமல் என்னுயிர் செத்து போகும் இல்லை. காதலை சொல்லி இல்லை என்று மறுத்தால் காதலை செத்து போகும் இல்லையா?
வச்சான் ஆள விழ வச்சானே பெண்களிடம் சொல்வது குறைவு செய்வது அதிகம் செயல் புயல் நானடி வாஜி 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 என் ஜீவன்